அப்புறம் என்ன பண்ணீங்க? ஆட்டோ சரி என்ன வேணும்னு சொல்லலை. இந்த ஆட்டோ எனக்கு ஒன்று வாங்கி தந்தா அது போதும், எனக்கு வேறு ஒன்றும் சொல்லலை. இப்போ நான் மேனேஜர் வந்தால் என்ன, இந்த ஆட்டோ எவ்வளோன்னு கேளு, இந்த ஆட்டோட இது ஒரு புது ஆட்டோ வாங்கிக்கணும், ஒரு 4,80,000 எவ்வளோ சொன்னானோ. அப்போ 4,80,000 கொடுத்து ஆட்டோ ஒன்று வாங்கி கொடுத்தேன். அப்புறம் வேறு என்ன வேணும்னா, வீடு கொஞ்சம் குடிசை உழுதுகிட்டு இருக்குது, இது பண்ணு, ஒரு 50,000 பணம் இருந்தால் நான் அதை சரி ஒரு 50,000 பணத்தை கொடுத்துட்டு வேறு என்ன வேணும்னா, என் புருஷனை வெளிநாட்டுக்கு கொண்டு போயிருக்கேன். நான் சொன்னேன் 60 வயசு ஆயிடுச்சு, சான்ஸில் 50-55 வயசுக்கு மேலே எனக்கு விசா கிடைக்காது. இந்த ஆட்டோ தான் வாங்கி தந்துட்டு ஆட்டோ வச்சு ஓட்டு, வேறு எதாவது எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உனக்கு என்ன வேணும்னு தரேன். அப்போ ஒரு 2 பேரும் காலில் விழுவுறான், இங்கிட்டு விழுந்து. என்ன மன்னிச்சிருங்க, நான் அவங்கள நினச்சது நீங்கள் கடன் வாங்க தான் வந்திருக்கீங்கன்னு நினச்சேன், கடனை கொடுத்ததை இங்கிட்டு உள்ளன்னு சொல்கிறான். நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன். அழகான தப்பாக நினச்சிக்கிட்டலாம் இல்லை, கல்யாண பாவம் இருந்தால் கரெக்டாக நடந்திருக்கும். கல்யாணம் ஆல்ரெடி ஆயிடுச்சு, சரி விடுங்க, அது எதுக்கு நமக்கு. ஓகே, நான் அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. என் வாழ்க்கையில் மறக்க முடியாத நீட்சின்னு சொன்னால் அதுதான் இருக்கும். அதுக்கப்புறம் பேச்சு, அதுக்கப்புறம் இப்போ தான் சொன்னேன், ஃபோன் பண்ணுவான், அவனு புருஷங்காரன் பேசுவான், ஏதாவது தேவைப்பட்டா 20,000 50,000 அனுப்பிக்கிட்டு இருப்பேன், 10,000 இன்னொரு காசு கேட்டால் கொடுத்து அனுப்பிக்கிட்டு இருப்பேன்.